ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ள வந்து என்டர் ஆயிட்டோம். டேம்க்கு நேரம் ஆப்போசிட் தான் இது செக் போஸ்ட். என்னடா இது? போறோம் வாங்க, நம்ம மேல என்ன இருக்கு சொல்லி பார்க்கலாம். ஹலோ கூட்டாரே, வெல்கம் டு அனதர் வீடியோ. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஸோ புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். A few moments later. ஆல்ரெடி டெஸ்ட்டாக அங்கே நின்றுட்டுருக்கேன். இதில் செக் போஸ்ட்டில் வேறு 20 நிமிஷம் நிற்க வச்சு டிக்கெட்டு வாங்க. டிக்கெட் ரேட்டு வந்து எவ்வளோ ஆச்சு? பார்த்துக்கோங்க, என்னால் முடியல, கிளம்பலாம். 200 ஆச்சு. மங்கி ஃபால்ஸோட டிக்கெட் வந்து அவங்க தரல. அவங்க 360 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு 100 ருபீஸ் ஏதோ பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு எங்களுக்கு இதான் டிக்கெட்டாக கொடுத்தாங்க. என்ட்ரியில் மட்டும் நீங்கள் போயிட்டீங்கன்னா எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் கொடுத்துட்டாங்க. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10-5 பிச்சைக்கு இது தேவைதானா? கைஸ், ஃபைனலி நம்ம செக் போஸ்ட் தாண்டிட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ள வந்து என்டர் ஆகிட்டோம். டேம்க்கு நேரம் ஆப்போசிட் தான் இது செக் போஸ்ட்டு. ஒரு வழியாக வந்துட்டு நாங்கள் சத்தமாக முடியும். ஆனால் என்னதான் முடியலனாலும் எண்ட் ஆஃப் தி டே இந்த இடத்த பார்த்தா எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நிறைய அனிமல்ஸ் பார்க்கலாம் சொன்னாங்க. நமக்கு லக் இருந்தா டைகர், எலிஃபென்ட் பார்க்கலாம். அவ்வளோ வெயில், அவ்வளோ அண்டது முடியவே இல்லை. பட் மழை ஏற கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து மங்கி ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். தமிழில் என்ன எழுதி இருக்கான்னு எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. என்னடா அது? கவியல். ஸோ நம்ம வந்துட்டோம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறி தான் போகிற மாதிரி இருக்குது. ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் வந்து மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம மேலே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போகிறோம். Not only dog, all animals liking me. A few moments later. சூப்பரா பாதிச்சுல ட்ரெயின். இன்னும் நிமிஷம் பண்ண போறேன்னு சொல்ல பயமா இருந்துச்சு. சிக்கா இருந்தது. சூப்பராக போயிடுச்சு போயினா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய மங்கீஸ் இருந்தது. அந்த மங்கீஸ் எனக்கு பெயின் பார்க்கணும்னு சொல்லி பயங்கரமாக பார்த்துட்டு இருந்தது. அப்பா எவ்வளவு கூட்டம்!
கைஸ் அப்படியே இந்த வாட்டர் ஃபால் வியூலாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு எங்களோட வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு நீங்களும் ஒரு வால்பாறை ட்ரிப்க்கு பிளான் பண்ணுங்கள். ஸோ எங்களோட வீடியோஸ் வச்சு உங்களுக்கு ஒரு ரஃபான ஐடியா கிடைக்கும் வால்பாறையில் என்னெல்லாம் சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பட்டன் மறக்காமல் தட்டிடுங்க. பிகாஸ் நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிவ் அவே கான்டெஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தோடனே அதோட இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே தரோம். நாங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த உடனே நம்ம வந்து கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா மங்கி ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். குளிச்சு முடிச்சாச்சு. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு பெருசாக இல்லை, ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. எப்படி சொல்கிறது, போயிட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம வர மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம மேலே வந்து ஆக்சுவலி வால்பாறைக்கு போகிறோம். வாங்க நம்ம மேலே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். 3 hours later. கைஸ் ஹாய், ஃபைனலி நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம 9th ஏர்பின் பெண்டில் இருக்கும். லைக் இன்னும் நம்ம வந்து 40 ஏர்பின் பெண்ட்ஸ் வந்து ஆக்சுவலி நம்ம மேலே ஏறி போகணும் வால்பாறை தாண்டதுக்கு. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏர்பின் பெண்டில் நிற்கிறது பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துங்க. குரங்குங்க வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. ஓரமாக நிறுத்தி இந்த பைக்கில் குரங்கு ஏறி என்னோட கேப்பெல்லாம் தூக்கி வெளியே விசிறியாச்சு. ஏன்டா எடுக்கிறேன்னு தான் போய் கேட்டேன். அதுக்கு வந்து அப்படின்னு சொல்லி கற்றுச்சு. எங்கள் அப்பா கூட என்ன திட்ட மாட்டாங்க, குரங்கு எனக்கு எவ்வளோ திட்டுச்சு. சரி பரவாயில்ல, நமக்கு வந்து வர்த் ஸ்கின் தான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் பாருங்க. ஸோ நாங்கள் இன்னும் வந்து பெண்ட் மேலே ஏற வீடியோ கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம வால்பாறையை போட்டு மினி வீடியோ கிளிப்ஸ் போடுவோம். வேற லெவலில் இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்ஸ் தான். வால்பாறை மொத்தமே வந்து 51 டீ எஸ்டேட்ஸ். சுற்றி பார்த்துட்டு வேற லெவலில் இருக்கு. நாங்கள் வர மங்கை ஃபால்ஸ் குளிச்சுட்டு வந்தோமா, காதெல்லாம் அடிக்குது. தெரியுது உங்களுக்கு, ஒரு செட் ஆஃப் டீ எஸ்டேட்ஸ் இருக்கு.